ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இயற்கை மாடி தோட்டம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வந்து நம்ம வீடியோவில் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. ரொம்ப ஐஸ் கட்டியாக இருக்கும். வாங்கினதுலேருந்து அந்த பிரச்சனை. அதை வந்து அப்போயே நம்ம ரிட்டர்ன் பண்ணிவிட்டு வேறு புதுசாக வாங்கியிருக்கணும். ஆனால் விட்டுட்டாங்க எங்கள் வீட்டில். இப்போ அதனால் சரி அது வேண்டான்னு சொல்லிவிட்டு அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம். எல்ஜி ப்ராடக்ட் தான் இது. இது வந்து ஃப்ரிட்ஜாகவும் கீழே வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. கீழே ஃபுல்லாக வந்து ஃப்ரிட்ஜு, மேலே வந்து ஃப்ரீசர் பாக்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் வந்து நம்ம வேணும்னா ஃப்ரீசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான்வெஜ் எல்லாம் இருக்குன்னா ஃப்ரீசர் யூஸ் பண்ணுவோம். நான்வெஜ் இல்லாத டைமில் அதை வந்து ஃப்ரிட்ஜாகவும் மட்டும் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மெத்தடில் இந்த கன்வெர்ட்டட் ஃப்ரிட்ஜ் இது. அதுக்காக தான் இதை வாங்கியிருக்கோம். இதை வந்து ஓப்பன் பண்ணும்போது நம்ம பார்ப்போங்க. இதை வந்து டெமோவுக்கு வருவாங்க. அப்போ வந்து ஓப்பன் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து பியூரிட்டும் வாங்கியிருக்கோம். உள்ளே வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. ஆனால் அது வந்து 9 இயர்ஸ் ஆகுது அதை வாங்கி. ஆனால் நல்லா தான் உடைச்சிது. இப்போ வந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆகிடுச்சு. உள்ளே ரொம்ப டேமேஜ் ஆனதால் இதையும் வந்து புதுசாக வாங்கிட்டோம். பியூரிட்டுன்னு இது வந்து பியூரிட் கம்பெனி. இது நல்லா இருந்தது பார்க்கும்போது. இதுவும் நிறைய வந்து அட்வான்டேஜ் எல்லாம் இருக்குது. அதுக்காக தான் இதை வாங்கியிருக்கோம். ஓப்பன் பண்ணும்போது நம்ம பார்க்கலாம் அதில் என்ன நல்லா அட்வான்டேஜ் இருக்குன்றத ஓப்பன் பண்ணும்போது காமிக்கிறேங்க. இது வந்து வாட்டர் பியூரிட்டிக்காக இதுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது காஃபி கப் அண்டு சாசர்னு சொல்லிட்டு. இது வந்து கரண்ட்டில் வந்து காஃபி இப்போ நம்ம குடிச்சிட்டு கொஞ்சம் மீந்து போச்சுன்னா வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே சில்லுன்னு குடிக்க முடியாது. அதனால் இதை வந்து இந்த இதில் போட்டு சூடு பண்ணி குடிச்சிக்கலாம். இது அதுக்காக தான். இது வந்து செராமிக்கில் தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து கரண்ட்டில் தான் ஃபிக்ஸ் பண்ணுறது. போய் தள்ளி போட்டுக்காங்க. சரி, எல்லா அன்பாக்சிங் வீடியோக்கும் வந்துட வேண்டியது. ஏய் ஜான்சி, நானும் அன்பாக்சிங் பண்ணுறேன். நானும் பண்ணுறேன். ஜான்சி கண்டுக்குட்டி. ஏய் ஜான்சி தள்ளி போடு. ஏய் ஜான்சிமா சும்மா இருங்க. ஐயோ ஐயோ, இது வந்து செராமிக் கப்பு தான். இது வந்து இது மூடி. இது வந்து செராமிக்கு தான். இதுவும் இந்த ஸ்டாண்டும் செராமிக் தான். கரண்ட்டில் வச்சு சூடு பண்ணுறது. ஏய் தள்ளி போட்டு ஜான்சி. ஜான்சிமா, இது வந்து காஃபி நம்மளுக்கு வீட்டில் வச்சுட்டு கொஞ்சம் மீதம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம பாத்திரத்தில் வச்சு ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணுவோம். அப்படி பண்ணாமல் இதை வந்து ஃப்ளக் பாயிண்டில் இதை சொருக்கிட்டோம்னா காஃபி இதை ஊற்றிட்டு இந்த இதில் ஸ்டாண்டில் இப்படி வச்சுட்டோம்னா அது நல்லா வந்து ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டா சூடாகிடும்னு சொன்னாங்க. இது ஒரு காம்ப்ளிமெண்ட்டு தான் கொடுத்துருக்காங்க பியூரிட்டிக்காக. நல்லா சூப்பரான இதுவாக இருக்குது. இது எப்படி சூடாக ஆகுதுன்றதை நம்ம ஒரு வீடியோவில் நான் காமிக்கிறேங்க. நல்லா இருக்குது பாருங்கள். பியூரிட்டிக்காக இது வந்து கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. பியூரிட் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இன்ஸ்டாலேஷனுக்கும் ஆள் வந்திருக்காங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பியூரிட் பாருங்கள், சூப்பராக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. வால் மவுண்ட்டு தான் இதை பண்ணியிருக்காங்க. வால்லையே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து ஆர்ஓ, யூவி அண்ட் மைக்ரோ ஃபில்டர் இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக அடிஷனாக இருக்குது. இது வந்து புது மாடல் தான். இதில் மைக்ரோ ஃபில்டராக இருக்கிறதுனால தண்ணி வந்து ரொம்ப பியூராக வரும். நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், நாபு பாருங்கள், இப்படி இறக்குனா வரும், தண்ணி வரும். இந்த பியூரிட்டில் இந்த இண்டிகேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ டேங்க் ஃபுல்னால் நம்ம ஸ்விட்ச் ஆன் பண்ண உடனே இது வந்து எரிய ஆரம்பிச்சிடும். டேங்க் ஃபுல்லாக ஆகிடுச்சுன்னா இதுலேயே வந்து நமக்கு இண்டிகேஷன் காட்டிடும். இதுவும் இந்த மாதிரி வந்து லைட் எரியும். அப்போ நம்ம வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எஸ்எஃப் ஜிகேகே 2 இருக்குது. இந்த எஸ்எஃப்ன்றது இந்த இது, ஜிகேகே வந்து உள்ளே இருக்கிறது இண்டிகேட் பண்ணுறது. இப்போ இந்த எஸ்எஃப்ல எதனா ப்ராப்ளம், இதில் எதனா ப்ராப்ளம் ஆச்சுன்னா நமக்கு வந்து இங்கே ஹெல்ப்லைனில் வந்து இங்கே வந்து இந்த மாதிரி லைட் எரியும். ஸோ நம்ம வந்து அப்போது உங்களுக்கு வந்து கால் பண்ணிக்கலாம். அந்த ஏஜென்சிக்கு வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு கால் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒரு 7 days வரைக்கும் நமக்கு வந்து தண்ணி வரும். அதுக்கப்புறம் வந்து அது வராதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜிகேகே உள்ளே எதனா ப்ராப்ளம்னா அப்போது வந்து இங்கே வந்து லைட் எரியும்.
நம்ம அப்போ வந்து ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து மைக்ரோ ஃபில்டரும் இதில் வந்து ஆட் ஆகி இருக்குது. இது வந்து 10 லிட்டர் வந்து விநாயகர் சதுர்த்தி ஆஃபரில் 20,500க்கு வாங்கணும். 6 லிட்டர்ஸும் இருந்துச்சு, அது வந்து ஒரு 16,000 அந்த மாதிரி. சரி 10 லிட்டரே வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இது வாங்கினோன்னா இது ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 24,000 23,000 அந்த ரேஞ்ச் தான் இது. சரி 10 லிட்டர்ஸ் இதுவே வர்த்தாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இதை வாங்கணும். அதுக்கும் இதுக்கும் அவ்வளோ பெரிய வித்தியாசம் இல்லைல்ல, அதனால நாங்கள் இதுவே வாங்கிட்டோம். இப்போ பாருங்கள், இது வந்து டேங்க் ஃபுல்லாகிடுச்சு. அதனால வந்து அந்த டேங்க் ஃபுல்லையும் அந்த லைட் வந்து எரியுது, இண்டிகேஷன் காட்டுது. இதில் வந்து கொஞ்சம் தண்ணி நம்ம யூஸ் பண்ணிட்டு எடுத்துட்டோம்னா கூட அது வந்து அந்த லைட் வந்து போயிடுது. டேங்க் ஃபுல்லாக இருக்கும்போது அந்த இண்டிகேஷன் காட்டுது. அப்போ நம்ம வந்து ஸ்விட்ச் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜு வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து ப்ளூ கலர் தான் சொல்லியிருந்தோம். ரெட் கலராக இருந்தது, ப்ளூ கலராக இருந்தது. எங்கள் வீடு வந்து ப்ளூ கலர் பெயிண்ட் இருக்கும், அதனால் நாங்கள் வந்து ப்ளூ கலரே ஆர்டர் பண்ணோம். இதில் வந்து கன்வெர்ட்டபிள் மாடல் இது எல்ஜியில். இது வந்து 260 லிட்டர்ஸு. ரேட் வந்து 29,000. இது வந்து விநாயகர் சதுர்த்தி ஆஃபர்னால 29,000. இது வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜு தான். இது வந்து கன்வெர்ட்டபிள் மாடல் சொல்லியிருந்தால நார்மல் ஃப்ரிட்ஜில் வந்து கீழே வந்து ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணிக்கலாம், மேலே வந்து ஃப்ரீசராக இருக்கும். இது கன்வெர்ட்டபிள்னால நம்ம கீழே ஃப்ரிட்ஜு மாதிரி மேலேயும் வந்து ஃப்ரிட்ஜாகவே யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ஃப்ரீசர் இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதை நார்மல் ஃப்ரிட்ஜாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், நல்லா எவ்வளோ இடம், செம்ம பெரிய ஃப்ரிட்ஜு தான் இது. நல்லா இது ஐஸ் க்யூப்ஸ் ட்ரே பாருங்கள், இந்த மாதிரி. இது வந்து நம்ம எடுக்க முடியாது, இது அதுக்கு பதில் நம்ம வந்து இதில் ஐஸ் க்யூப் ஆயிடுச்சுன்னா நம்ம இந்த மாதிரி டேர்ன் பண்ணிக்கிட்டால் நமக்கு வந்து கீழே வந்து இதில் வந்து விழுந்துடும். நம்ம இதுலேருந்து ஐஸ் க்யூப்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இது அப்படியே இன்பில்ட்டாகவே ஃபுல்லாகவே செட் ஆகி கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரீசர் பாக்ஸ்லேயும் பாருங்கள், சைடில் வந்து 2 ரேங்க் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம என்ன வேணுமோ நம்ம வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ கீழே போகலாம். இது வந்து எக்ஸ் வைக்கிறதுக்கு. அடுத்து இங்கே ஒரு ரேக்கு, அதுக்கு கீழே ஒரு ரேக்கு. அடுத்து இது வெஜிடபிள்ஸ் ட்ரே. இது நல்லா செம்ம பெருசாகவே இருக்குது. அடுத்து இது மேலே ஒரு ஷெல்ஃப் மாதிரி. இது 1 2 3 மொத்தம் 3 ஷெல்ஃப் இருக்குது, 3 ரேக் இருக்குது. இப்போ ஃப்ரிட்ஜோட கூலிங்கையும் எப்படி வந்து ஃப்ரீசரை வந்து ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணுறதுன்னு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து மேலே வந்து ஃப்ரீசரை வந்து எப்படி ஃப்ரிட்ஜாக செட் பண்ணுறதுன்னா, இந்த கன்வெர்ட்டபிளை வந்து 3 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ண சொல்லி பாருங்கள். அப்போ நம்ம 3 செகண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணால் இதோ கன்வெர்ட்டபிள் ஆகிடுச்சு. இப்போ எனக்கு மேலே வந்து ஃப்ரீசராக வேண்டாம், ஃப்ரிட்ஜாக வேண்டாம், ஃப்ரீசராகவே இருக்கட்டும்னா திருப்பி இந்த கன்வெர்ட்டபிள் வந்து 3 செகண்ட்ஸ் அப்படியே ஹோல்ட் பண்ணால் இப்போது பழையபடி பழசுக்கு வந்துருச்சு. இப்போ மேலே வந்து அது வந்து ஃப்ரீசராகவே இருக்கும். இப்போ வந்து இது வந்து ஃப்ரிட்ஜோட கூலிங் செட் பண்ணுறது. இதை வந்து சீசன்ஸ் பொறுத்து நம்ம செட் பண்ணுறது. இப்போ சூப்பர் சில் வேணும்னா அதே மாதிரி 3 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணால் நல்லா சூப்பர் சில் ஆகிடும். பழையபடி நார்மலுக்கே போகணும்னா திருப்பி இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணால் நமக்கு வந்து பழையபடியே வந்துடும். இந்த நியூ ஃப்ரிட்ஜில் இருக்க ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து இந்த கன்வெர்ட்டபிள் ப்ராசஸ் இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து இதை வாங்கினோம். இது வந்து 2 in 1 நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ல. பியூரிட் அண்ட் ஃப்ரிட்ஜோட அன்பாக்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃபுல்லாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.